ரணம் 11. வாழை மரம் கட்டி தோரணங்கள் தொங்கவிட்டு பாடல்களும் ஓடிக்கொண்டிருந்தது. கல்யாண வீட்டில் களை கட்டியது. அங்கு நெருங்கிய உறவுகள் தவிர வேறு யாருமே இல்லை. பேச்சுக்கு கண்ணீர் முட்டி கொண்டு வந்தது. ராஜேஸ்வரி மேல் உள்ள கோபத்தில் ஊர் மொத்தமும் கூடி தன் மகனையும் ஒதுக்கிவிட்டதே. இத்தனைக்கும் நாங்கள் ஒவ்வொரு வீடாக நேரில் சென்று சொல்லியும் யாரும் வரவில்லையே. அவரால் மகன் திருமணம் என நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க முடியவில்லை. இதே நிலைதான் கணபதி ராஜேஸ்வரிக்கும். ஒருவர் கூட வராததால் அவமானத்தில் முகம் கருத்து போனது. என்ன செய்ய முடியும்? ஆட்களை விட்டு மக்களை தூக்கி வரவா முடியும்? இதுவுமே ராஜேஸ்வரி தன்மானத்தை சீண்டி பார்க்க, யார் வராம போனாலும் என் பேரன் கல்யாணம் நடக்கும், என் பேரன் கல்யாணம் எந்த காரணத்தாலும் தடப்படக்கூடாது என்றவர் முன் வரிசையில் முதல் ஆளாக அமர்ந்து கொண்டார். பேச்சு எதுவும் பேசாமல் ஒரு ஓரமாக வேதனையோடு நின்றிருந்தார். ரேவதி மகளை ராஜா திருமணம் செய்வதில் பேச்சுக்கு விருப்பம் கிடையாது. ஆனால் ராஜா விரும்புவதால் வேறு வழி இல்லாமல் அவளை மருமகளாக ஏற்றுக்கொள்ள முடிவு செய்து விட்டார். இப்போது ஊர் முழுவதும் சேர்ந்து தன் மகனையும் ஒதுக்கி வைத்தது கூடுதல் வேதனையாக இருந்தது. இங்கு நடக்கும் எதை பற்றியும் கவலைப்படாமல் பட்டு வேட்டி சட்டையில் கம்பீரமாக அலையலையாக கேசத்தை ஒதுக்கியபடி கண்ணாடியில் தன் முகம் பார்த்தான் ராஜா. வசந்த், செந்தில் இருவரும் தன் நண்பனுக்கு திருமணத்திற்கு எடுத்த தங்க நகைகளை மாட்டிவிட்டு அழகு பார்த்தனர். மாப்பிள்ளை கோலத்தில் நிற்கும் தன் நண்பனை கண்ணில் நிரப்பிக் கொண்டு, ராஜா செம்மையா இருக்க இந்த கோலத்துல, இத மட்டும் தங்கச்சி பார்த்தது தாலி வாங்க கீழே கூட குனியாம உன்னோட முகத்தையே பார்த்து ரசிச்சுட்டு இருக்கோம். செந்தில் வார்த்தையை கேட்டவனுக்கு சிரிப்பு தான் வந்தது. இன்னும் கொஞ்ச நேரத்துல என்ன நடக்க போகுது, இவன் என்ன பேசிட்டு இருக்கான் பாருடா என்று வசந்திடம் கூறினார். எல்லாம் சரியா நடக்கும்டா வசந்த். வசந்த் தலையசைத்து, எல்லாம் நம்ம நினைச்ச மாதிரிதான் நடக்குது, உனக்கு எந்த கவலையும் வேண்டாம். உதயா துள்ளி குதித்து ஓடி வந்தாள் மாப்பிள்ளையை அழைக்க. வெளியே நின்று கதவு தட்டியவள், மாமா வாங்க, ஐயர் கூப்பிடுறாங்க, நீங்க வரலனா அக்கா முதல்ல வந்துருவா, சீக்கிரம் வெளியே வாங்க. உதயா குரலை கேட்டு செந்தில் தலையில் அடித்துக் கொண்டான். கொஞ்ச நேரம் கூட நிம்மதியா இருக்க விடுதுங்களா பாரு, அக்காவும் தங்கச்சியும் என்றவன், சரி வாங்க போவோம் என்றபடி மூவரும் சேர்ந்து கதவை திறந்தனர். வாசலில் உதயா அழகான புடவையில் அம்சமாக நின்றிருந்தவள் ராஜாவை பார்த்து அசந்து போனாள். மாமா நீங்க செம்ம அழகு போங்க, ஒருவேளை அந்த கல்யாணம் நடக்கலனா, ஏதாவது மிராக்கள் நடந்து நின்று போச்சுன்னா நானே உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன் என்றவள் ஆசையாக ராஜா கை பிடிக்க வந்தவளை தடுத்தவன், நானே வரேன் உதயா, நீ போ என்றதும் உதயாவின் முகம் சுருங்கிவிட்டது. முகத்தை தொங்க போட்டபடி முன்னே செல்ல ராஜா அவளை தொடர்ந்து மாடியிலிருந்து கீழே இறங்கினான். பட்டு வேட்டி சட்டையில் ராஜ தோரணையோடு இறங்கி வருபவனை எல்லோரும் இமைக்க மறந்து ரசித்தனர். வந்தவன் ஐயர் அருகில் அமர்ந்து அவர் சொல்லும் மந்திரங்களை பொறுப்பாக சொல்லிக் கொண்டிருக்க, அடுத்து பொண்ணு அழைச்சிட்டு வாங்கோ என்றதும் ரேவதி அவசர அவசரமாக இழுத்திக் கொண்டே ஓடினார். தன் நீண்ட நாள் திட்டம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் நிறைவேறப் போகும் ஆனந்தம் ரேவதிக்கு. ராஜா விரித்த பார்வையுடன் வாசலைத்தான் பார்த்தான். ராஜாவின் நண்பர்கள் கூட்டமாக உள்ளே வந்து அமர்ந்து கொண்டனர். ராஜா நண்பர்களை பார்த்து ராஜேஸ்வரி குடும்பம்தான் குழம்பி போனது. அவர்கள் அனைவரும் ராஜாவை திருமண கோலத்தில் சந்தோஷமாக பார்த்தபடி வந்து அமர்ந்து கொண்டனர். சாருமதியை அழைத்து வர சென்ற ரேவதி அதிர்ந்து போனாள். அங்கு அவள் மகள் சாரு இல்லை. அறை முழுவதும் காலியாக இருந்தது. பாத்ரூம், தோட்டம், வீடு முழுவதும் தேடியும் சாரு கிடைக்கவே இல்லை. ஐயர் வேறு மீண்டும் மீண்டும் அழைத்தார். பொண்ணு அழைச்சிட்டு வாங்க, நாளை ஆயிட்டு இருக்கு. ராஜேஸ்வரி எழுந்து தன் பேத்தியை தேடி சென்றார். இன்னும் இதுங்க விளையாட்டு பிள்ளைகளா இருக்குங்க, கல்யாணத்துக்கு கூட லேட்டா தான் வரணுமா? புலம்பிக் கொண்டே அறைக்கு செல்ல அங்கு தன் மகள் ரேவதியை கையை பிசைந்தபடி அழுது கொண்டிருந்தாள். ஏய், என்ன இங்க நின்று அழுதுட்டு இருக்க? சாரு எங்க போனா? சீக்கிரம் அழைச்சிட்டு வா, என் பேரை காத்துட்டு இருக்கான் என்றதும் ரேவதி தன் தாயை கட்டிக்கொண்டு அழுதபடி, அம்மா சாருவ காணமா, இங்கதான் இருந்தா இப்ப காணோம். ரேவதி வார்த்தையை கேட்டவருக்கு நெஞ்சை அடைப்பது போல் இருந்தது. அவர்களை தேடி வந்த நகுலன் காதில் விழ நகுலனுக்கு ஆனந்தத்தில் ஆனந்த கண்ணீரே வழிந்தது. வேகமாக கீழே ஓடியவன், எப்படியாவது இந்த கல்யாணம் நின்றால் போதும் என்ற சந்தோஷத்தில் சந்தோஷமாகவே கத்திவிட்டான். எங்க அத்தை பொண்ண காணோம், கல்யாணம் பிடிக்காம ஓடி போயிடுச்சான், அவமானம் தாங்க முடியாம பாட்டியும் அத்தையும் மேலே நின்னுகிட்டு அழுதுட்டு இருக்காங்க என்றதும் அங்கிருந்தவர்கள் மத்தியில் சலசலப்பு உருவானது. பல்லவன் அதிர்ந்து ரேவதியை தேடி ஓடினார். கணபதி இடிந்து போய் அங்கேயே அமர்ந்து விட்டார். பேச்சுக்கு கண்ணீர் வழிவதை துடைக்க கூட மனமில்லை. என் மகனுக்கு மட்டும் எதுக்கு இப்படிலாம் நடக்குது என்றவரை ஓடி அணைத்துக் கொண்ட நகுலன், அம்மா நீ வேணும்னா பாரு, நம்ம அண்ணாக்கு நல்ல பொண்ணு கூட தான் கல்யாணம் நடக்கும், அதுவும் உனக்கு பிடிச்ச மாதிரி இருப்பா ஓ மருமக என்றபோது சரியாக அங்கு வந்து சேர்ந்தாள் கங்கா. பஞ்சமி இறந்ததும் அவர் வாழ்க்கை குடிசையை இடிக்காமல் வைத்திருந்தனர். அந்த குடிசையிலிருந்து கங்கா கண்ணை கசக்கியபடி வெளியே வர அவளைத்தான் ராஜாவின் நண்பர்கள் பார்த்து கொண்டிருந்தனர்.
மலிவான காட்டன் புடவையிலும் முழு நிலவு போல் வருபவளை பார்க்காமல் இருக்க முடியவில்லை அவர்களுக்கு. ராஜேஸ்வரியின் பேத்தி கல்யாணம் பிடிக்காமல் ஓடிப்போன செய்தி தீயை விட வேகமாக பரவி ஊர் முழுவதும் ராஜேஸ்வரி வீட்டில் திரண்டது. திருமணத்திற்கு யாரும் வரவில்லை. கல்யாணம் என்ற செய்தி கேட்டு ஊரே கூடிவிட்டது. ராஜேஸ்வரி தன் மகளை அடித்து துவைத்து விட்டார். பொண்ணை கேட்டுதானே எல்லாம் ஏற்பாடையும் செஞ்சேன். இப்படி ஊர் முன்னாடி அசிங்கப்படுத்திட்டாளே உன் பொண்ணு. அதற்கு மேல் பல்லவன் கோபத்தில் ரேவதி கன்னத்தில் மாறி மாறி அறைந்துவிட்டு தன் ஓடுகாலி மகளை தேடினார். இத்தனை கலவரத்திலும் ராஜா அமைதியாக நின்றிருந்தான். ராஜேஸ்வரி கலங்கியபடி கீழே வர ஊர் மக்கள் அனைவரும் ஒன்று கூடி ஒவ்வொன்று பேச தொடங்கிவிட்டனர். பொண்ண ஒழுங்கா வளர்க்கல, அடுத்தவங்களுக்கு வண்டி வண்டியா குறை கூறின ராஜேஸ்வரிக்கு தான் பேத்திய ஒழுங்கா வளர்க்க தெரியல. இப்ப பாரு, எவன் கூடவோ ஓடி போயிடுச்சான். இந்த வீட்டுக்கு யார் மருமகளா வருவா? இந்த ராஜேஸ்வரி படுத்துற கொடுமையில வர்ற பொண்ணு கூட இப்படிதான் ஓடி போகும். அசிங்கத்தை வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு வேற யாராவது அசிங்கம்னு சொல்ல வேண்டியது. அவர்களின் பேச்சை கேட்டு கணபதி கூனி குறுகி போனார். அப்போதுதான் கணபதி கண்ணில் சிக்கினாள் கங்கா. அன்று தன் பேரனுக்கு ஜாதகம் பார்த்த போதே கூறினார்கள், பேரன் திருமணத்தில் பல கலவரம் அவமானம் நடக்கும் என்று, பண்ணிய பாவம் துரத்தும் என்றும். பண்ணிய பாவத்துக்கு பிராயச்சித்தம் பண்ணு கணபதி என குடும்ப ஜோசியர் சொன்னதை கேட்காமல் போனதை நினைத்தவர் எழுந்து வேகமாக கங்காவின் அருகில் சென்றார். கங்காவை அங்கு கண்டதும் ஓடி வந்தார் கருப்பாயி. அதற்குள் அவளை நெருங்கிய கணபதி ஏதோ அவளிடம் கூற கங்கா அதிர்ந்து போனாள். கண்ணில் இருந்து கண்ணீர் வழித்தது. எதுவும் செய்ய முடியாத நிலையில் கருப்பாயி முகத்தை பார்க்க அவருக்கும் அதே அதிர்ச்சிதான். அங்கு என்ன நடக்கிறது என்று யாருக்கும் புரியவில்லை. ராஜா அங்கு தலைகுனிந்து அழுதபடி நிற்கும் கங்காவைத்தான் பார்த்து கொண்டிருந்தான். அதே சமயம் தன் கையில் இருக்கும் தாலியையும் கங்காவையும் மாறி மாறி பார்த்தவன் ஏதோ முடிவெடுக்கும் முன்பு கணபதி கங்காவின் கையை பிடித்து அழைத்து வந்து எல்லார் முன்பும் நிற்க வைத்தார். எல்லோரும் குழப்பமாக பார்க்க எல்லோரையும் பார்த்தவர், இங்க நிக்கிற கங்கா தான் என் பேரனுக்கு பொண்டாட்டி. நின்னு போன அந்த கல்யாணம் கட்டாயம் நடக்கும். என் வீட்டுக்கு நீங்க யாரும் பொண்ணு கொடுக்க வேண்டாம், கங்கா போதும் என்றவர் வார்த்தையை கேட்டு மொத்த குடும்பமும் அதிர்ந்து போனது. ராஜேஸ்வரி முடியாது என்று ஆங்காரமாக கத்தியபடி கங்காவை அடிக்க ஓடிவர கணபதி விட்ட அறையில் சுருண்டு விழுந்தாள். விழுந்தவளை தூக்கிவிடக் கூட விரும்பாமல் அவள் முகத்திற்கு நேராக ஒரு விரல் நீட்டி, இனி என் மரியாதையை கெடுக்கிற மாதிரி ஏதாவது பண்ணுன இங்கேயே உயிரோட கொளுத்திருவன் ஜாக்கிரத என்றார். கோபத்தை கண்டு பயந்து போனார் ராஜேஸ்வரி. ராஜா, உனக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ, இனி கங்கா தான் உன் பொண்டாட்டி, கட்டு கழுத்துல தாலிய என்றதும் தன் கையில் இருக்கும் தாலியையும் குனிந்து அழுதபடி நிற்கும் கங்காவையும் மாறி மாறி பார்த்து கொண்டிருந்தான். ராஜா தாலியை கங்கா முகத்துக்கு நேரே தூக்கி பிடிக்க, நிறுத்து ராஜா, இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது என்று கதறியபடி வந்தார் பேச்சி. ரணம் தொடரும்.